Hey guys, welcome to my channel. So இந்த மாசம் பாத்தீங்க அப்படினா February first date. So இந்த February மாசத்துல ஒரு மிகப்பெரிய பூம் சேல காமிக்கணும் அப்படின்றக்காண்டியே. So இது வந்து பாத்தீங்க அப்படினா எக்ஸ்க்ளூசிவா NR Info கூட ஒரு அஸ்திபாரமா இருக்கணும்ன்றக்காண்டியே இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். So இந்த ஆஃபர் பாத்தீங்க அப்படினா 100 கிட். So 100 பேருக்கு மட்டும் தான் ஸ்பெஷலா. So அந்த 100 பேருமே பாத்தீங்க அப்படினா கையில ரிசீவ் பண்ணனும்னா எனக்கா நீங்க பண்ண வேண்டியது உங்க முகத்தை காமிக்கணும், வாய்ஸ் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன ஷார்ட்ஸ் PC நீங்க எப்படி ரிசீவ் பண்ணீங்க, எப்படி இருக்கு, பிரைசிங் எப்படி, உங்களோட ஃபீட்பேக்ஸ். ஸோ அதுக்குனே தான் இந்த வெல்கம் ஆஃபர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிப்ரவரியோட ஃபென்டாஸ்டிக் ஆஃபர். ஸோ இந்த ஃபென்டாஸ்டிக் ஆஃபர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் கிட்டு, பெர்ஃபெக்ட் ப்ரைஸிங்கு. ஸோ ஒரு நீங்கள் வீடியோ ரெண்டரிங், லூமியன் சாஃப்ட்வேர், ஸோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 43,990 ரூபாய். ஸோ வெறும் 43,990 ரூபாய்க்கு அப்படி என்னதான் இருக்கு இன்னைக்கு, அதுதான் நீங்கள் டீட்டெயில்டாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்கு மட்டும் டயத்தை டிலே பண்ணிடாதீங்க. ஸ்டாக்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ப்ரைஸிங் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட்டு 43,990 ரூபாய்க்கு அப்படி என்ன பிப்ரவரியோட ஃபென்டாஸ்டிக் ஆஃபர். ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் ப்ராசஸர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ப்ராசஸர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு APU. ஸோ ரைசனோட 5000 சீரீஸ்ல வந்த 5600G. ஸோ இந்த PC பில்டு நம்ம சேனல்ல அதிகமான சேல் ஆகிட்டு இருக்கிறது தெரியும் அதுக்கும். ஸோ ஒரு மாசத்துக்கு எவ்வளோ பேர் பில்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியும். ஸோ இன்னைக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மந்த்ல மிகப்பெரிய டார்கெட் அச்சீவ் பண்ணுன்றது நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டார்கெட் மாதிரி வச்சிருக்கோம். ஸோ அவ்வளோ கஸ்டமர்டையுமே ஃபீட்பேக்ஸும் கலெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ரைஸிங்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் ப்ராசர் மட்டும் ஹைலைட் கிடையாது, மதர் போர்டும் ஹைலைட்டு, ஒன்றா போவோம் நம்ம. ஸோ 5600G ப்ராசர். ஸோ இந்த ப்ராசரோட ப்ரைஸிங் மட்டும் தனியாக அப்படின்னா 23,000 ரூபாய், 23,500 ரூபாய், ஸோ 24,000 ரூபாய். ஸோ ப்ராசஸர் தனியாக வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் நம்மளோட வெப்சைட் ஆப் இருக்கு, அதில் போய் 5600G, 5700G, 5600X மாடல் நம்பர் மட்டும் டைப் பண்ணிங்கன்னா போதும் வந்துடும். ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டோட மெகா அப்டேட் மார்ச் 2 கொண்டு வர போகிறோம். ஸோ அதுக்காக தான் அட்வான்ஸ்டாகவே ஒரு மிகப்பெரிய பூம் சேலை காமிச்சு திட்டத்திட்ட 100 பேருக்கு செல் அவுட் பண்ணணுன்றது எங்கள் கான்செப்ட் கிடையாது. 100 பேர்த்த வாடிக்கையாளராக பிடிக்கணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். ஸோ இதான் 100 பேத்துக்கு வித்தோன்ற கணக்கே கிடையாது, 100 பேரை எங்களோட கஸ்டமர் ஆக்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்கில் தான் இந்த ஆஃபரை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த 5600G ப்ராசஸர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த 5600Gயை வச்சு நீங்கள் கேமிங், ரெண்டரிங், லூமியன் சாஃப்ட்வேரே 8.5 வெர்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கேன்றதுக்கான ப்ராக்டிக்கலாக கஸ்டமரோட ரிவ்யூவே உங்களுக்கு டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ப்ராசர் இது 5600G. ஸோ இந்த 43,990 ரூபாய்க்கு நம்ம இந்த ப்ராசர் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு 6 core 12 thread ப்ராசர். இது ஒரு இன்பில்ட் கிராஃபிக்ஸோட வரக்கூடிய ஹை கிராஃபிக்ஸ் பெர்ஃபார்மன்ஸோட வரக்கூடிய ஒரு APU. ஸோ இந்த ப்ராசர் தான். ஸோ அதுக்கு அடுத்தது என்னப்பா கேமிங் ப்ராசர் பியூர் கேமிங் மதர் போர்டு எனக்கு வேணும். ஸோ அதுக்காக தான் இந்த ட்ரிப் பல்காக அடிச்சிருக்கோம் ஆசூஸ் கிட்ட இருந்து. ஸோ இது சூப்பரான மதர் போர்டு. இனி 7,500 ரூபாய், 7,900 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ஆசூஸோட டஃப் கேமிங் A520M+. எதுக்கு 550 தேவையில்லை, ஏன்னா இது PC வெர்ஷன் 3.0 தான். ஸோ PC வெர்ஷன் 3.0க்கு இந்த மதர் போர்டே போதும் அளவு தான். ஸோ இந்த மதர் போர்டில் அப்படி என்ன ஸ்பெஷல் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் டஃப் கேமிங் மதர் போர்டு, கேமிங்க்குனே உள்ள ஒரு ஸ்பெஷல் மதர் போர்டு. மாடல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆசூஸ் டஃப் கேமிங் A520M+ மதர் போர்டு. ஸோ இதில் இன்பில்டாக வைஃபை ப்ளூடூத்லாம் கிடையாது. ஸோ வைஃபை ப்ளூடூத்லாம் நீங்கள் இன்பில்டோட ஒரு USB டாங்கல் TP லிங்க்ல வாங்கி போட்டுக்கலாம். ஸோ நம்ம கொண்டு வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா தரமான போர்டு, USB போர்ட்ஸும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ப்ராசருக்கு அடுத்து இந்த மதர் போர்டு தான். ஸோ VRMக்கும் ஹீட் சிங்க் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 520 மதர் போர்டு, 4 RAM ஸ்லாட் வந்துருது. ஸோ டிஃபால்ட்டாக நம்ம இந்த கிட்டில் 43,990 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா DDR4 8GB 3200 MHz கொடுக்குறோம். ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு 8GB, இன்னொரு 8GB போட்டு 32GB வரைக்கும் நீங்கள் ஒன்று அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்குறது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் செக்மெண்ட்டுக்கும் புதுசாக யூடியூப் சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணவங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு காசு வந்து எவ்வளோ முக்கியன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால கஸ்டமரோட செலவு பெருசாக இழுக்கூடான்ற கண்டி தான். ஸோ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கி சூப்பரான பெர்ஃபார்மன்ஸில் நீங்கள் தேவையான எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபியூச்சரில் ஒன்றா நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா
3050 கிராஃபிக்ஸ் கார்டு வெறும் 40,000 பட்ஜெட்ல தான் போயிட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் அந்த ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த ரவுண்ட்ல 3050 திடீர்னு ஒரு ஸ்கீம்ல 35,000 36,000 கிடைக்கலாம். யூடியூப்ல அனௌன்ஸ் பண்ணிடுவோம். டக்குன்னு வாங்கி நீங்க அந்த கிராஃபிக்ஸ் கார்டையும் போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான மதர் போர்டு. ஸோ இந்த மதர் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபிக்ஸ் கார்டுக்கு தனி ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரெண்டான கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணுறீங்க உள்ள ஸ்பெஷல் ஸ்லாட். ஸோ பிசி வெர்ஷன் 3.0 தான். ஸோ 4.0 கிடையாது. இருந்தாலும் கிராஃபிக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ யூஎஸ்பி போர்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா 2, 4, 6, 7 யூஎஸ்பி போட்டு. ஸோ ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு எல்லா அதாவது 3 டிஸ்பிளே போட்டு விஜிஏ போட்டு டிவிஏ போட்டு HDMI போட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு சூப்பரான மதர் போர்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட்டிங் கொடுத்துருப்பாங்க. 4 செட்டா போட்டிருக்கு. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல ஒரு டஃப் கேமிங் மதர் போர்டு அப்படின்னா உண்மையில சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த கிட் வந்து 43,990 ரூபாய்க்கு ஒரு Ryzen 5600G APU. ஸோ ஒரு ஆசூஸோட டஃப் கேமிங் மதர் போர்டு. ஸோ கேமிங் மதர் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசூஸ் எல்லாத்துக்குமே 3 years வாரண்டி வரும் எல்லாம் தெரியும். அது டஃப் கேமிங் மதர் போர்டுனா எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ மதர் போர்டோட நம்ம காஸ்ட் கூட பெர்ஃபார்மன்ஸ் மாறும் அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பாக மாறும். ஸோ அது எப்படி மாறும் அப்படின்றது கேட்டீங்க அப்படின்னா நீங்க நார்மலா பிசியை வந்து 1 hour 2 hours யூஸ் பண்ணிட்டு இருக்கப்ப இருக்கிற ஸ்பீடை விட 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆக பாத்தீங்க அப்படின்னா அந்த பிசி வந்து லேக் ஆகிறதுக்கும் ஹேங் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாத்தீங்கன்னா மதர் போர்டோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பக்காவா இருந்துச்சுன்னா அந்த பேண்ட் வித் பஸ் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டாக பிரிச்சு கொடுக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் மதர் போர்ட்லாம் பாத்தீங்கன்னா காஸ்ட்லியா நிறைய பேர் போறதுக்கான காரணம். ஸோ இதுதான் ஸ்பெஷல் காரணம். பிசி வெர்ஷன் 4.0 தேடியே போவாங்க. இன்பில்டு கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட் 2 ஸ்லாட் வர மாதிரி, அதாவது என்லிங்க் கனெக்ட் பண்றதுக்குலாம் 2 கிராஃபிக்ஸ் கார்டு கனெக்ட் பண்ற மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டு மதர் போர்டு ஹைரண்டா போவாங்க. ஸோ இப்போ மதர் போர்டை ஹைரண்டா கொண்டு போறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ NVMe ஸ்லாட் வந்து 3 ஸ்லாட் 4 ஸ்லாட் கொண்ட மாதிரிலாம் கொண்டு போவாங்க. ஸோ இதுல டிஃபால்ட்டா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Gen 3 NVMe வரைக்கும் நீங்க இதுல கனெக்ட் பண்றதுக்கான ஒரு PCI Gen 3 NVMe ஸ்லாட் இருக்குதுல. ஸோ இது போக பாத்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல நீங்க ஒரு வைஃபை கார்டு, ஸோ வைஃபை சிப் கார்டை டேரக்டா மதர் போர்டில் இன்சர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இதில் இருக்கு. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் சீரிஸ்ல வந்துடும். ஸோ ஒரு ஆசூஸோட டஃப் கேமிங் அப்படின்னாலே பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு இருக்க பிசி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியர் ப்ரோ, ஆஃப்டர் எஃபெக்ட், இடியாஸ் சாஃப்ட்வேர், ஸோ லூமியான், ஸோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பிசினஸ் லைனுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மதர் போர்டு இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸாக கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கணும் இன் பட்ஜெட் செக்மெண்ட்ல அப்படின்னு தான் இந்த கிட்டே இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ 5600G வித் ஆசூஸோட ஒரு டஃப் கேமிங் மதர் போர்டு. ஸோ இப்போ நம்ம போர்டும் ப்ராசரையும் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து ரேம். ஸோ ரேம்னு வரையில நம்ம எப்பயுமே கிடையாது, ரொம்ப நாளாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த கோர்சியர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இடையில டேட்டா ரொம்ப சீப்பாக கிடைச்சி டேட்டா கொடுத்தோம். ஸோ கோர்சியரோட விலை கம்மியாக கிடைச்சா மட்டும் தான் நான் வேற பிராண்டுக்கு போவேன். ஸோ கோர்சியர் ரேட்டுக்கே கிடைச்சிச்சு அப்படின்னா நான் கோர்சியர் தவிர எதுவும் போக மாட்டேன். ஏன்னா கோர்சியர் ரேட்டோட 200 ரூபாய் 300 ரூபாய் கம்மியா இருக்கு, இதே ஸ்பெசிஃபிகேஷன்ல கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா நான் வேற பிராண்ட் போவேன். ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த பிராண்ட்லயும் வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால நம்ம இப்போ கொண்டு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா கோர்சியரோட ஒரு வெஞ்சியன்ஸ் ரேம் 3200 MHz ஒரு DDR4 8GB ரேம். ஸோ இதில் 4 ரேம் ஸ்லாட் இருக்கு. ஃபியூச்சர்ல வேணும் அப்படின்னா உங்க பட்ஜெட் இந்த மாதிரி நீங்க ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ போர்டு, ப்ராசர், ரேம் பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பர் ஸ்டார் தான் இந்த சிலிகான் பவரோட Gen 3 NVMe. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் சரி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு. ஸோ இதோட பிரைசிங் பார்த்தீங்க அப்படின்னா 2,900 ரூபாய் தான், 2,899 ரூபா தான். கீழே டிஸ்கிரிப்ஷன் வெப்சைட்ல நிறைய பேர் தனியாக ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. இந்த சிலிகான் பவரோட Gen 3 NVMe பிசி ஸ்லாட்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு NVMe உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம வெப்சைட் ஆப்ல போய் ஆர்டர் பேச பண்ணுங்க. இதோட பிரைசிங் வெறும் 2,800 ரூபாய், 2,899 ரூபாய் தான். ஸோ இந்த பிரைஸுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே தரமான பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா மினிமம் ஒரு 100-150 பேருக்கு போட்டிருப்போம் இதை. ஸோ ரைட், ஓகே. இப்போ நம்ம போர்டு, ப்ராசர், ரேமு, NVMe பார்த்தாச்சு. ஸோ ஒரு செட்டுக்கு தேவையான மெயின் காம்பனன்ட்ஸ் உள்ள பார்த்தாச்சு. ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு தேவை ஒரு கேபினெட், ஒரு SMPS. ஸோ அதில் SMPS பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே கொண்டு வந்துட்டு இருக்க இந்த சில்வர் ஸ்டோன் SMPS தான். ஸோ எதுக்கு நான் சில்வர் ஸ்டோன் கொண்டு வந்திருக்கேன்? ஸோ 3000 பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நம்ம கோர்சியரோ கூலர் மாஸ்டரோ எதில் போனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா 450 வாட்ஸ் தான் கிடைக்கும். ஸோ நம்ம எதுக்கு இதில் 600 வாட்ஸ் கொண்டு வந்திருக்கோம்? இந்த பிசியை பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ரெடி பிசி. ஸோ இன்னைக்கு பிசியை வாங்கி வச்சுட்டாங்க. நாளைக்கு ஒரு 1 month 2 months கழிச்சு ரேம் ஒரு ஆஃபரில் கிடைக்குது, ஒரு ரேம் வாங்கி மாட்டிக்கிறாங்க. ஸோ அங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு ஒரு நல்ல ரேட்டில் கிடைக்குது, சூப்பரான கிராஃபிக்ஸ் கார்டு. ஏன் 3050 ஒரு 30,000 35,000 கிடைக்குது, டக்குன்னு வாங்கி போட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க SMPS சேஞ்ச் பண்ண முடியாது. அப்புறம் பழைய SMPS என்ன பண்ணுறது, நம்ம தூக்கியா போட முடியும். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி SMPS இருக்கணும், இனி பட்ஜெட் செக்மெண்ட் இருக்கணும். ஸோ அதே கான்செப்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைசிங் 3000 ரூபாய். இந்த SMPS தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்ல நிறைய பேர் ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ 3000 பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான 80+ சர்டிஃபைட் SMPS. ஸோ எக்கச்சக்கமான பேருக்கு கொடுத்துருக்கோம், நல்ல சைலண்ட், சூப்பரான ரிசல்ட்.
ஸோ அதுக்கடுத்து கேபினெட்னு வரையில இந்த ஃபாக்ஸினோட சைட் ஃபுல் டெம்பர் கிளாஸோட வரக்கூடிய கேபினெட் கொடுத்துருக்கோம். இந்த கேபினெட்டோட லுக் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் ஆல்ரெடி போன ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். ஷார்ட்ஸை பார்க்கலாம் அப்படின்னா கீழே கார்டில் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஸோ சைடு ஃபுல் டெம்பர் கிளாஸ், ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 3.0 போட்டு நார்மல் 2.0 போட்டு 2 போட்டு. ஸோ டிஃபால்ட்டா மதர் போர்டில் 7 யூசி போட்டிருக்கு, சிபியூல ஒரு 3 யூசி போட்டிருக்கு, மொத்தம் 10 யூசி போட்டாச்சு. ஒரு அது கமர்ஷியலா ஒர்க் பண்றதுக்கு நம்ம 10 யூசி போட்டு அப்படின்றது எக்ஸ்ட்ரா ஹப்பே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிட்டு தான் இது. சைடில் ஃபுல் டெம்பர் கிளாஸ் வந்துடும். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா RGB ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா 3 ARGB ஃபேன் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் உள்ள இருக்கும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ARGB ஃபேன் உள்ள ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ இது போக மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு 240 ml வரைக்கும் ரேடியேட்டர் கூலிங் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபியூச்சரில் நம்ம என்னென்ன வேணாலும் அப்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பிசி ரெடியாக இருக்கணும். ஸோ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் 4 சாட்டா போட்டிருக்கும். ஒரு Gen 3 NVMe ஒரு NVMe மாட்டிட்டோம். ஸோ 4 சாட்டா போட்டிருக்கு. ஸோ 4 சாட்டா போர்டில் பார்த்தீங்கன்னா கேபினெட்லேயே நீங்கள் 2 SSD கனெக்ட் பண்ணிக்கலாம், 2 ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ 4 ஸ்டோரேஜ் டிவைஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கேபினெட்லேயே இருக்கு. ஸோ 43,990 ரூபாய்க்கு நீங்கள் தனித்தனியாக காம்பனன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு தான் ப்ரைஸிங் டிஃப்ரெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. வெறும் 43,990 ரூபாய் தான். செம்ம கிட்டு வாங்கிட்டு அடுத்தடுத்து நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபிக்ஸ் கார்டு ரேம்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொண்டு வந்துட்டே இருப்போம். டக்கு நீங்கள் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5600Gக்கு பதிலாக அப்படியே 5700G போட்டால் எவ்வளவு? ஸோ அதுவுமே நம்மள்ட்ட இருக்கு. ஸோ 5600Gயோட 5700G 6000 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட். ஸோ 6000 rupees எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா 49,990 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5700G இருக்கு. ஸோ 5600Gக்கு 5700Gக்கு என்ன வித்தியாசம் கேட்டீங்க அப்படின்னா 5600G 6 core 12 thread, ஸோ 5700G 8 core 16 thread. ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே கிராஃபிக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா சேம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஆர்டர் பிளேஸ் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் இருக்கு, வாட்ஸ்அப் லைனில் வாங்க. February ஃபென்டாஸ்டிக் ஆஃபர் கேளுங்க, கொட்டேஷன் அனுப்புவாங்க, பேமெண்ட்டை பண்ணுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. ஸோ 43,990 ரூபாய் அப்படின்றது இன்க்ளூடிங் ப்ராப்பர் GST பில்லு வந்துடும். ப்ராப்பராக இங்கே எல்லாமே அசம்பிள் பண்ணி OS பேசிக் சாஃப்ட்வேர்ஸ்லாம் எல்லாமே ஏற்றிடுவாங்க. ஸோ டெலிவரியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான். உங்கள் கையில் ஆன் பண்ணோன்னு ஒர்க் பண்ணுறது மட்டும் தான் உங்கள் வேலையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேற எந்த விதமான வேலையும் கிடையாது. இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாக சூப்பரான ஆஃபர். இதில் பெரிய ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ப்ராசஸரும் மதர் போர்டும் தான். ஸோ கேபினெட்டும் ஒரு தரமான கேமிங் கேபினெட். ஸோ நம்ம எப்பயுமே சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்பயுமே கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான பொருளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை வந்து நம்ம சேனலில் எப்பயுமே ப்ளஸ்ஸாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த 43,990 ரூபாய், இந்த 43,990 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பிசி வாங்கிட்டீங்க. ஸோ சாம்சங்கோட மானிட்டர் 11,290 ரூபாய்க்கு இருக்குது நம்மள்ட்ட. IPS கேமிங் மானிட்டர். ஸோ அதுலேயே IPS இல்லாதெல்லாம் போனீங்கன்னா 10,500 இருக்கு அதே சாம்சங்லேயே. ஏன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. சாம்சங் 22 இன்ச் அப்படின்னாலே IPS நான் IPS ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ப்ரைஸிங்கில் மாறிடுவாங்க, பயங்கர சில பேர் ஏமாந்துருவாங்க. ஸோ நான் IPS பார்த்தீங்க அப்படின்னா 10,500 ரூபாய் தான். ஸோ IPSனா மட்டும்தான் உங்களுக்கு இந்த 800 ரூபாய் 1000 ரூபாய் கூட. ஸோ அந்த IPS மானிட்டர், கீபோர்ட், மவுஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு கீபோர்ட் மவுஸ் 22 இன்ச் 1080p IPS டெடிகேட்டட் கேமிங் மோடோட உள்ள மானிட்டர்னு சேர்த்து வாங்கினா கூட ஒரு 56,000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு நீங்கள் ஒரு பிசியை ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். ஸோ மேக்ஸிமமாக பார்த்தீங்க அப்படின்னா லூமியான் ரெண்டரிங் சாஃப்ட்வேர் 8.5 வெர்ஷன் வரைக்கும் தாராளமாக இதில் யூஸ் பண்ணலாம். ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கிறவங்க கொஞ்சம் கூட டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் லைனில் வந்து டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பர் வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா 30K பட்ஜெட்டில் ஒரு Ryzen 3500G ப்ராசரை வச்சு ஒரு பிசி பில்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கடுத்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா 35K 36K பட்ஜெட்ல 4650G ப்ராசர் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் எக்கச்சக்கமான Ryzen PC ஆஃபர்ஸ் இருக்கு. ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பரான சந்திப்போம். பை.